உஷாரானின்றவங்க 24 ஹவர்ஸ் பிங்க் கலர் ஃபுட் சாப்பிட்டுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம உடனே கிளம்பிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு மார்னிங்க்கு அழகாட்டு கெலாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். கெலாக்ஸ் தான் பிரித்து சாப்பிட்ருந்தேன். அலைஞ்சு தின்னு தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பிங்க் கலர் கெலாக்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். அதான் பிரித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அழகாக அதை வாயில் போடுறதுக்கு பதிலாக கீழே போட்டேன். மாற்றி கீழே வாயில்னு போட்டு எப்படியோ மார்னிங் டிஃபனை முடிச்சிட்டேன். பாலோட சாப்பிட்டா அது கலர் தெரியாதுன்னு சொல்லிட்டு அதனால் தனியாகவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் மதியானத்துக்கு அழகாக ஐஸ்கிரீம் தான் வாங்கிட்டு வந்தேன். வெயிலுக்கு எதமாக இருக்கும்னு சொல்லிட்டு வர வழியிலே ஐஸ்கிரீம் நல்லா உருகி போய் அதை மொத்தம் ஊற்றிட்டு இருந்தது. பட் இருந்தாலும் நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அழகாக சாப்பிட்ருந்தேன். கொஞ்சம் அழகாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் உருகி போனாலும் நல்லா தாங்க அந்த டேஸ்ட். அதை அழகாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அழகாக ரோஸ் மில்க் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ரோஸ் மில்க் தான் அழகாக முடிச்சு எப்படியோ நான் வெயிலுக்கு எதமாக இருந்ததுங்க ரோஸ் மில்க் குடிச்சது. எப்படியோ ஈவினிங் ஸ்நாக்ஸையும் முடிச்சிட்டேன். அப்புறம் நைட் டின்னருக்கு அழகாக வேஃபர் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த வேஃபர் தான் பிங்க் கலரில் அலைஞ்சி திரைச்சி வாங்கிட்டு வந்து எப்படியோ கண்டுபிடிச்சி நான் அந்த வேஃபர் வாங்கிட்டு வந்து அதை பிரித்து அழகாக ஒவ்வொன்றா சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் வேஃபர். உங்களுக்கும் பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி என் சேனல் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் சேனல் பண்ணலாம் சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.